श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किकेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा कृती ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाकृतिम् आधारं सर्वविद्यानां हयग्रीवम् उपास्महे ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானா தேசிகன் திருவடிகளே சரணம். நாச்சியார் திருமொழி. அல்லினாள் தாமரை மேல் ஆரணங்கின் துணைவி மல்லி நாடாண்ட மடமையில் மெல்லியலாள் ஆயர்குல வேந்தனாகத்தாள் தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு. முதல் திருமொழி. தையொரு திங்களும். தையொரு திங்களும் தரை விளக்கி தன் மண்டலமிட்டு மாசி முன்னாள் ஐய நுண் மணற்கொண்டு திருவணிந்து அழகினுக்கு அலங்கரித்து அணங்கதேவா உய்யவும் மாம்கொலோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன் வையதோ தழல் உமிழ் சக்கரக்கை வேங்கடவர்க்கு என்னை விதிக்கிற்றியே. தையொரு திங்களும் தரை விளக்கி தன் மண்டலமிட்டு மாசி முன்னாள் ஐய நுண் மணற்கொண்டு தெருவணிந்து அழகினுக்கு அலங்கரித்து அணங்கதேவா உய்யவும் மாம்கொலோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன் வையதோ தழல் உமிழ் சக்கரக்கை வேங்கடவர்க்கு என்னை விதிக்கிற்றியே. வெள்ளை நுண்மணற்கொண்டு தெருவணிந்து வெள்வரை பதன் முன்னம் துறைபடிந்து முள்ளும் இல்லா சுள்ளி எரிமடுத்து முயன்று உன்னை நோக்கின்றேன் காமதேவா கள்ளவள் பூங்கனை தொடுத்து கொண்டு கடல் வண்ணன் என்பதோர் பேரெழுதி புள்ளினைவாய் பிளந்தா என்பதுவோர் இலக்கினில் புக என்னை எய்கிற்றியே. மத்த நன்னரு மலர் ஒருக்க மலர் கொண்டு முப்போதும் உன்னடி வணங்கி தத்துவமிலி என்று நெஞ்செறிந்து வாசகத் அழித்து உன்னை வைதிடாமே கொத்தலர் பூங்கனை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பதோர் பேர் எழுதி வித்தகன் வேங்கடவாணன் என்னும் விளக்கினில் புக என்னை விதிக்கிற்றியே. சுவரில் புராண நின் பேர் எழுதி சுரவனர் கொடிகளும் துரங்கங்களும் கவரிப்பினாக்களும் கருப்பு வில்லும் காட்டி தந்தேன் கண்டாய் காமதேவா அவரை பிராயம் தொடங்கி என்றும் ஆதரித்தெழுந்த என் தடமுலைகள் துவரை பிரானுக்கே சங்கற்பித்து தொழுது வைத்தேன் ஒல்லை விதிக்கிற்றியே. வானிடை வாழும் அவ்வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த அவி கானிடை திரிவதோ நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடை ஆழிய சங்கு உத்தமர்க்கென்று உன்னித்தெழுந்த என் தடமுலைகள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே. உருவிடையா இளையார்கள் நல்லார் ஓத்து வல்லார்களை கொண்டு வைகள் தெருவிடை எதிர்கொண்டு பங்குனி நாள் திருந்தவே நோக்கின்றேன் காமதேவா கருவுடை முகில் வண்ணன் காயா வண்ணன் கருவிளை போல் வண்ணன் கமல வண்ண திருவுடை முகத்தினில் திருக்கண்களால் திருந்தவே நோக்கினக்கு அருள் கண்டாய் காயுடை நெல்லொடு கரும்பமைத்து கட்டி அரிசி அவல் அமைத்து வாயுடை மறையவர் மந்திரத்தால் மன்மதனே உன்னை வணங்குகின்றேன். தேசமுன் அளந்தவன் திருவிக்கிரமன் திருக்கைகளால் என்னை தீண்டும் வண்ணம் சாயுடை வயிறும் என் தடமுலையும் தரணியில் தலைப்புகழ் தரக்கிற்றியே. மாசுடை உடம்பொடு தலை உளறி வாய்ப்புறம் வெளுத்து ஒரு போதும் உண்டு தேசுடை திரளுடை காமதேவா நோக்கின்ற நோன்பினை குறிக்கொள் கண்டாய் பேசுவது ஒன்று உண்டு இங்கு எம்பெருமான்
பெண்மையை தலையுடை தாக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பாள் என்னும் இப்பேறு எனக்கு அருள்கண்டாய். தொழுது முப்போது உன்னடி வணங்கி பூமலர் தூய் தொழுது ஏத்துகின்றேன். பழுதின்றி பார்க்கடல் வண்ணனுக்கே பணி செய்து வாழப் பெறாவிடில் நான் அழுதழுது அலமந்தம் அம்மா வழங்க ஆற்றவும் அது உனக்கு உரைக்கும் கண்டாய். ஒழுவதோ எருத்தினை நுகம் கொடு பாய்ந்து ஊட்டமின்றி துறந்தால் ஒக்குமே. கருப்புவில் மலர்கனை காம வேளை கழலினை பணிந்து அங்கு ஓர் கரியலர மறுப்பினை ஒசித்து புல்வாய் பிளந்த மணிவண்ணர்க்கு என்னை வகுத்திடன்று பொறுப்பன்ன மாடம் பொலிந்து தோன்றும் புதுவேர்கோன் விட்டு சித்தன் கோதை விருப்புடையின் தமிழ் மாலை வல்லார் விண்ணவர் கோனடி நண்ணுவரே. கருப்புவில் மலர்கனை காம வேளை கழலினை பணிந்து அங்கு ஓர் கரியலர மறுப்பினை ஒசித்து புல்வாய் பிளந்த மணிவண்ணர்க்கு என்னை வகுத்திடன்று பொறுப்பன்ன மாடம் பொலிந்து தோன்றும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை விருப்புடையின் தமிழ் மாலை வல்லார் விண்ணவர் கோனடி நன்னுவரே. இரண்டாம் திருமொழி. நாமம் 1000. நாமம் 1000 ஏத்த நின்ற நாராயணா நரணே, உன்னை மாமிதன் மகனாகப் பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதரு காலம் என்று பங்குனி நாள் கடைபாரித்தோம் தீமை செய்யும் ஸ்ரீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. நாமம் 1000 ஏத்த நின்ற நாராயணா நரணே, உன்னை மாமிதன் மகனாகப் பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதரு காலம் என்று பங்குனி நாள் கடைபாரித்தோம் தீமை செய்யும் ஸ்ரீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. இன்று முற்றும் முதுகு நோவ இருந்து இழைத்த இச்சிற்றிலை நன்றும் கண்ணுற நோக்கி நாம் கொளும் ஆர்வம் தன்னை தணிகிடாய். அன்று பாலகனாகி ஆலிலை மேல் துயின்ற எம்மாதியாய் என்றும் உந்தனக்கு எங்கள் மேல் இரக்கம் எழாதது எம் பாவமே. குண்டு நீர் உரை கோளரி மதையானை கோள்விடுத்தாய், உன்னை கண்டு மாலுருவோங்களை கடைக்கண்களால் இட்டு வாதியேல். வண்டல் நுண்மணல் தெள்ளி யாம் வளைக்கைகளா சிரமப்பட்டோம் தெந்திரை கடற்பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. பெய்யுமா முகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன்முகம் மாயமந்திரம்தான் கொலோ. நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்கள் உரைக்கிலோம். செய்யதாமரை கண்ணினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. வெள்ளை நுண்மணர் கொண்டு சிற்றில் விசித்திரப்பட வீதிவாய் தெள்ளி நாங்கள் இழைத்த கோலம் அழித்தியாகிலம் உந்தல் மேல் உள்ளம் ஓடி உருகலல்லால் உரோடம் ஒன்றும் இலோம் கண்டாய். கள்ள மாதவா கேசவா உன் முகத்தன கண்கள் அல்லவே. முற்றிலாத பிள்ளைகளோம் உலை போந்திலாதோமை நாள்தோறும் சிற்றில் மேலிட்டு கொண்டு நீ சிறிதுண்டு நின்னன நாம் அது கற்றிலோம். கடலை அடைத்து அரக்கர் குலங்களை முற்றவும் செற்று இலங்கையை பூசலாக்கிய சேவகா எம்மை வாதியேல். பேத நன்கு அறிவார்களோடு இவை பேசினார் பெரிதியின் சுவை யாதும் ஒன்று அறியாத பிள்ளைகளோமை நீ நலிந்து என் பயன். ஓதமா கடல் வண்ணா உன் மணவாட்டி மாரோடு சூழரும் சேதுவந்தம் திருத்தினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே.
வட்டவாய் சிறு தூதையோடு சிறு சுளகும் மணலும் கொண்டு இட்டமா விளையாடுவோங்களை சிற்றில் ஈழழித்து என் பயன் தொட்டு உதைத்து நலியேல் கண்டாய் சுடர் சக்கரம் கையில் ஏந்தினாய் கட்டியும் கைத்தால் இன்னாமை அரிதியே கடல் வண்ணனே முற்றத்தோடு புகுந்து நின் முகம் காட்டி புன்முறுவல் செய்து சிற்றிலோடு எங்கள் சிந்தையும் சிதைக்க கடவையோ கோவிந்தா முற்ற மண்ணிடம் தாவி விண்ணுற நீண்டு அளந்து கொண்டாய் எம்மை பற்றி மெய்ப்பிணக்கிட்ட கால் இந்த பக்கம் நின்றவர் என் சொல்லார் சீதை வாய் அமுதம் உண்டாய் எங்கள் சிற்றில் நீ சிதையேல் என்று வீதிவாய் விளையாடும் ஆயர் சிறுமியர் மழலை சொல்லை வேதவாய் தொழிலாளர்கள் வாழ் வில்லிபுத்தூர் மண் விட்டு சித்தன் தன் கோதைவாய் தமிழ் வல்லவர் குறைவின்றி வைகுந்தம் சேருவரே சீதைவாய் அமுதம் உண்டாய் எங்கள் சிற்றில் நீ சிதையேல் என்று வீதிவாய் விளையாடும் ஆயர் சிறுமியர் மழலை சொல்லை கோதைவாய் தொழிலாளர்கள் வாழ் வில்லிபுத்தூர் மண் விட்டு சித்தன் தன் கோதைவாய் தமிழ் வல்லவர் குறைவின்றி வைகுந்தம் சேருவரே. மூணாம் திருமொழி. கோழி அழைப்பதன் முன்னம். கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தோம் ஆழியம் செல்வன் எழுந்தான் அரவணை மேல் பள்ளி கொண்டாய் ஏழமை ஆற்றவும் பட்டோம் இனி என்றும் பொய்கைக்கு வாரோம் தோழியும் நானும் தொழுதோம் துகிலை பணித்தருளாயே. கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தோம் ஆழியம் செல்வன் எழுந்தான் அரவணை மேல் பள்ளி கொண்டாய் ஏழமே ஆற்றவும் பட்டோம் இனி என்றும் பொய்கைக்கு வாரோம் தோழியும் நானும் தொழுதோம் துகிலை பணித்தருளாயே. இது என் புகுந்தது இங்கு அந்தோ இப்பொய்கைக்கு எவ்வாறு வந்தாய் மதுவின் துழாய் முடி மாலே மாயனே எங்கள் அமுதே விதியின்மையால் அது மாட்டோம் வித்தக புள்ளாய் விரையில் குதிகொண்டு அரவில் நடித்தாய் குறுந்திடை கூரை பணியாய் எல்லே ஈதி என்ன இளமை எம் மனைமார் காணில் ஒட்டார் பொல்லாங்கீதென்று கருதாய் பூங்குறுந்தேறி இருத்தி வில்லா இலங்கை அழித்தாய் நீ வேண்டியதெல்லாம் தருவோம் பல்லாரும் காணாமே போவோம் பட்டை பணித்தருளாயே. பறக்க விழித்து எங்கும் நோக்கி பலர் குடைந்தாடும் சுனையில் அரக்கனில்லா கண்ணநீர்கள் அலமருகின்றவா பாராய் இரக்கமேல் ஒன்றுமிலாதாய் இலங்கை அழித்த பிரானே குரக்கரசாவது அறிந்தோம் குறுந்திடை கூரை பணியாய் காலை கதுபிடுகின்ற கயலொடு வாளை விரவி வேலை பிடித்து என் ஐமார்கள் ஓட்டில் என்ன விளையாட்டோ கோலச் சிற்றாடை பலவும் கொண்டு நீ ஏறி இராதே கோலம் கரிய பிரானே குறுந்திடை கூரை பணியாய் தடத்தமிழ் தாமரை பொய்கை தாள்கள் எம் காலை கதுவ விடத்தேள் எரிந்தாலே போல வேதனை ஆற்றவும் பட்டோம் குடத்தை எடுத்தேற விட்டு கூத்தாடவல்ல எம் கோவே படிற்றையெல்லாம் தவிர்ந்து எங்கள் பட்டை பணித்தருளாயே. நீரிலே நின்று அயர்க்கின்றோம் நீதி அல்லாதன செய்தாய் ஊரகம் சாலவும் செய்தால் ஊழியெல்லாம் உணர்வானே ஆர்வம் உனக்கே உடையோம் அம்மனைமார் காணில் ஒட்டார் போற விடா எங்கள் பட்டை பூங்குறுந்தேறி இராதே மாமிமார் மக்களே அல்லோ மற்றும் இங்கு எல்லாரும் போந்தார் தூமலர் கண்கள் வளர தொல்லையிரா துயில்வானே சேமமேல் அன்று இது சால சிக்கன நாம் இது சொன்னோம்
கோமள ஆயர் கொழுந்தே குறுந்திடை கூரை பணியாய் கஞ்சன் வலை வைத்த அன்று காரிருள் எல்லில் பிழைத்து நெஞ்சு துக்கம் செய்ய போந்தாய் நின்ற இக்கண்ணியரோமை அஞ்ச உறப்பாள் அசோதை ஆனாட விட்டிட்டிருக்கும் வஞ்சக பேச்சு பாலுண்ட மகிமையிலி கூரை தாராய் கண்ணியரோடு எங்கள் நம்பி கரிய பிரான் விளையாட்டை பொன்னியல் மாடங்கள் சூழ்ந்த புதுவேர்கோன் பட்டன் கோதை இன்னிசையா சொன்ன மாலை ஈரைந்தும் வல்லவர் தாம் போய் மன்னிய மாதவனோடு வைகுந்தம் புக்கிருப்பாரே கண்ணியரோடு எங்கள் நம்பி கரியபிரான் விளையாட்டை பொன்னியல் மாடங்கள் சூழ்ந்த புதுவேர்கோன் பட்டன் கோதை இன்னிசையா சொன்ன மாலை ஈரைந்தும் வல்லவர் தாம் போய் மன்னிய மாதவனோடு வைகுந்தம் புக்கிருப்பாரே. 4ஆம் திருமொழி தெள்ளியார். தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார் வள்ளல் மாலிரும் சோலை மணாளனார் பள்ளி கொள்ளும் இடத்து அடிகொட்டிட கொள்ளுமாகில் நீ கூடிடு கூடலே. தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார் வள்ளல் மாலிரும் சோலை மணாளனார் பள்ளி கொள்ளும் இடத்து அடிகொட்டிட கொள்ளுமாகில் நீ கூடிடு கூடலே. காட்டில் வேங்கடம் கண்ணபுரநகர் வாட்டமின்றி மகிழ்ந்துரை வாமணன் ஓட்டரா வந்து என் கைப்பற்றி தன்னோடும் கூட்டுமாகில் நீ கூடிடு கூடலே. காட்டில் வேங்கடம் கண்ணபுரநகர் வாட்டமின்றி மகிழ்ந்துரை வாமணன் ஓட்டரா வந்து என் கைப்பற்றி தன்னோடும் கூட்டுமாகில் நீ கூடிடு கூடலே. பூமகன் புகழ்வானவர் போற்றுதற்கு ஆமகன் அணிவாணுதல் தேவகி மாமகன் மிகுசி வசுதேவர் தம் கோமகன் வரில் கூடிடு கூடலே. ஆட்சிமார்களும் ஆயரும் அஞ்சிட பூத்த நீள் கடம்பேறி புகப்பாய்ந்து வாய்த்த காளியன் மேல் நடமாடிய கூத்தனார் வரில் கூடிடு கூடலே. மாட மாளிகை சூழ் மதுரை பதினாடி நம் தெருவின் நடுவே வந்திட்டு ஓடை மாமத யானை உதைத்தவன் கூடுமாகில் நீ கூடிடு கூடலே. அற்றவன் மருதம் முறிய நடை கற்றவன் கஞ்சனை வஞ்சனையில் செற்றவன் திகழும் மதுரைப்பதி கொற்றவன் வரில் கூடிடு கூடலே. அன்று இன்னாதனசை சிசுபாலனும் நின்ற நீழ்மருதும் எருதும் புள்ளும் வென்றிவேல் விரல் கஞ்சனும் வீழ உன் கொன்றவன் வரில் கூடிடு கூடலே. ஆவல் அன்புடையார்த்தம் மனத்தன்றி மேவலன் விரைசூ துவராபதி காவலன் கன்று மேய்த்து விளையாடும் கோவலன் வரில் கூடிடு கூடலே. கொண்ட கோல குரல் உருவாய் சென்று பண்டு மாவலிதன் பெருவேள்வியில் அண்டமும் நிலனும் அடி ஒன்றினால் கொண்டவன் வரில் கூடிடு கூடலே. பழகு நான்மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார் அணி ஆய்ச்சியர் சிந்தையுள் குழகனார் வரில் கூடிடு கூடலே. ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை நீடு நின்ற நிறை புகழ் ஆய்ச்சியர் கூடலை குழற்கோதை முன்கூறிய பாடல் 10 வல்லார்க்கு இல்லை பாவமே. ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை நீடு நின்ற
நிறை புகழ் ஆய்ச்சிய கூடலை குழற்கோதை முன்கூறிய பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லை பாவமே. ஐந்தாம் திருமொழி மண்ணு பெரும்புகழ். மண்ணு பெரும்புகழ் மாதவன் மாமணி வண்ணன் மணிமுடி மைந்தன் தன்னை உகந்தது காரணமாக என் சங்கிழக்கும் வழக்குண்டே புன்னை குறுக்கத்தி ஞாழல் செருந்தி பொதும்பினில் வாழும் குயிலே பன்னி எப்போதும் இருந்து விரைந்து என் பவளவாயன் வரக்கூவாய். மண்ணு பெரும்புகழ் மாதவன் மாமணி வண்ணன் மணிமுடி மைந்தன் தன்னை உகந்தது காரணமாக என் சங்கிழக்கும் வழக்குண்டே புன்னை குறுக்கத்தி ஞாழல் செருந்தி பொதும்பினில் வாழும் குயிலே பன்னி எப்போதும் இருந்து விரைந்து என் பவளவாயன் வரக்கூவாய். வெள்ளை வெளிசங்கு இடங்கையில் கொண்ட விமலன் எனக்கு ஒரு காட்டான் உள்ளம் புகுந்து என்னை நெய்வித்து நாளும் உயிர்ப்பெய்து கூத்தாட்டு காணும் கள்ளவெள் செண்பக பூமலர் கோதி களித்திசை பாடும் குயிலே மெல்ல இருந்து மிழற்றி மிழற்றாது என் வேங்கடவன் வரக்கூவாய். மாதலி தேர் முன்பு கோல் கொள்ள மாயன் இராவணன் மேல் சரமாரிதாய் தலை அற்றற்று வீழ தொடுத்த தலைவன் வர எங்கும் காணேன் போதலர் காவில் புதுமணம் நார பொறிவண்டின் காமரம் கேட்டு உன் காதலியோடு உடன்வாழ் குயிலே என் கருமாணிக்கம் வரக்கூவாய். என் புருகி இனவேல் நெடுங்கண்கள் இமை பொருந்தா பல நாளும் துன்பக்கடல் புக்கு வைகுந்தன் என்பதுவோர் தோணி பெறாது உழல்கின்றேன் அன்புடையாரை பிரிவுறு நோய் அது நீயும் அரிதி குயிலே பொன்புரை மேனி கருள கொடி உடை புண்ணியனை வரக்கூவாய். மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்து உறைவான் தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால் என் பொறுகையர் கண்ணினை துஞ்சா இன் அடிசலொடு பாலமுது ஊட்டி எடுத்த என் கோலக்கிளிகை உன்னொடு தோழமை கொள்ளுவன் குயிலே உலகளந்தான் வரக்கூவாய். மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்து உறைவான் தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால் என் பொறுகையர் கண்ணினை துஞ்சா இன் அடிசலொடு பாலமுது ஊட்டி எடுத்த என் கோலக்கிளிகை உன்னொடு தோழமை கொள்ளுவன் குயிலே உலகளந்தான் வரக்கூவாய். எத்திசையும் அமரர் பணிந்தேத்தும் இருடி கேசன் பலி செய்ய முத்தன்ன வெண் முறுவல் செய்ய வாயும் முலையும் அழகழிந்தேன் நான் கொத்தலர் காவில் மணித்தடம் கண்படை கொள்ளும் இளங்குயிலே என் தத்துவனை வர கூகிற்றியாகில் தலையல்லால் கைமாறிலேனே பொங்கிய பார்க்கடல் பள்ளி கொள்வானே புணர்வதோர் ஆசையினால் என் கொங்கை கிளர்ந்து குமைத்து குதுகலித்து ஆவியை ஆகுலம் செய்யும் அங்குயிலே உனக்கென்ன மறைந்து உறைவு ஆழியும் சங்கும் ஒன் தண்டும் தங்கிய கையவனை வரக்கூவில் நீ சால தருமம் பெருதி. சார்கம் வளைய வலிக்கும் தடக்கை சதுரன் பொருத்தமுடையன் நாங்கள் எம் இலிருந்து தொட்டிய கச்சங்கம் நானும் அவனும் அரிதும் தேங்கணிமாம் பொழில் செந்தளிர் கோதும் சிறுகுயிலே திருமாலை ஆங்கு விரைந்தொல்லை கூவிற்றியாகில் அவனை நான் செய்வன காணே. பைங்களி வண்ணன் சிறீதரன் என்பதுவோ பாசத்து அகப்பட்டிருந்தேன் பொங்கொழி வண்டிரைக்கும் பொழில்வாழ் குயிலே குறிக்கொண்டு இது நீ கேள் சங்கொடு சக்கரத்தான் வர கூவுதல் பொன்வளை கொண்டு தருதல் இங்குள்ள காவினில் வாழக் கருதில் இரண்டொத்தொன்றேல் திண்ணம் வேண்டும்
அன்று உலகம் அளந்தானே உகந்து அடிமைக்கண் அவன் வலி செய்ய தென்றலும் திங்களும் ஊடறுத்து என்னை நலியும் முறைமை அறிகேன் என்றும் இக்காவில் இருந்திருந்து என்னை ததர்த்தாதே நீயும் குயிலே என்று நாராயணனை வர கூவாயேல் இங்குற்று நின்றும் துறப்பன். விண்ணுற நீண்டு அடிதாவிய மைந்தனை வேர்க்கண் மடந்தை விரும்பி கண்ணுரை கடல் வண்ணனை கூவு கருங்குயிலே என்ற மாற்றம் பண்ணுரு நான் மறையோர் புதுவை மன்னன் பற்றபிரான் கோதை சொன்ன நன்னுரு வாசக மாலை வல்லார் நமோ நாராயணாய என்பாரே. விண்ணுற நீண்டு அடிதாவிய மைந்தனை வேர்க்கண் மடந்தை விரும்பி கண்ணுரை என் கடல் வண்ணனை கூவு கருங்குயிலே என்ற மாற்றம் பண்ணுரு நான்மறையோர் புதுவை மன்னன் பற்றபிரான் கோதை சொன்ன நன்னுரு வாசக மாலை வல்லா நமோ நாராயணாய என்பாரே. ஆறாம் திருமொழி. வாரணமாயிரம். வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றாயென்று எதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழி நான். வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்று எதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழி நான். நாளை வதுவை மனம் என்று நாடிட்டு பாடை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பான் ஓர் காளை புகுத கணா கண்டேன் தோழி நான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்து என்னை மகட்பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கணா கண்டேன் தோழி நான். நாள் திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லார் எடுத்தேத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடு என் தன்னை காப்பு நான் கட்ட கணா கண்டேன் தோழி நான். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரிளமங்கைய தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கணா கண்டேன் தோழி நான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் இறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழி நான். வாய் நல்லா நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சின மாகளிரு அண்ணான் என் கைப்பற்றி தீவலம் செய்ய கணா கண்டேன் தோழி நான். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடைய திருக்கையால் தாழ்பற்றி அம்மி மிதிக்க கணா கண்டேன் தோழி நான். வரிசிலை வாழ்முகத்து என் ஐமார்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்ட கணா கண்டேன் தோழி நான். குங்குமம் அப்பி குளிர் சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணனே அங்கு அவனோடும் உடன் சென்று அங்கு ஆணை மேல் மஞ்சம் மாட்ட கணா கண்டேன் தோழி நான். ஆயனுக்காக தான் கண்ட கணாவினை பெயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வரே. ஆயனுக்காக தான் கண்ட கணாவினை பெயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வரே. ஏழாம் திருமொழி. கருப்பூரம் நாருமோ.
கருப்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்பொசித்த மாதவந்தன் வாய்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே கருப்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்பொசித்த மாதவந்தன் வாய்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே கடலில் பிறந்து கருதாது பஞ்சசனன் உடலில் வளர்ந்து போய் ஊழியான் கைத்தலத்து இடரில் குடியேறி தீயவசுரர் நடலை படமுழங்கும் தோற்றத்தாய் நற்சங்கே தடவரையின் மீதே சரத்கால சந்திரன் இடையுவாவில் வந்து எழுந்தாலே போல நீயும் வடமதுரையார் மன்னன் வாசுதேவன் கையில் குடியேறி வீற்றிருந்தாய் கோலப் பெரும் சங்கே சந்திர மண்டலம் போல் தாமோதரன் கையில் அந்தரம் ஒன்றின்றி ஏறி அவன் செவியில் மந்திரம் கொள்வாயே போலும் பலம்புரியே இந்திரனும் உன்னோடு செல்வத்துக்கு ஏலானே உன்னோடு உடனே ஒரு கடலில் வாழ்வாரே இன்னார் இணையார் என்று எண்ணுவார் இல்லைகான் மண்ணாகி நின்ற மதுசூதன் வாயமுதம் பன்னாளும் உண்கின்றாய் பாஞ்ச சந்நியமே போய் தீர்த்தம் ஆடாதே நின்ற புனர்மருதம் சாய்த்தீர்த்தாங் கைத்தலத்தே ஏறி குடிகொண்டு செய்தீர்த்தமாய் நின்ற செங்கள்மால் தன்னுடைய வாய்த்தீர்த்தம் பாய்ந்தாட வல்லாய் வலம்புரியே செங்கமல நாண்மலர் மேல் தேன் உகரும் அன்னம் போல் செங்கண் கருமேனி வாசுதேவன் உடைய அங்கை தலமேறி அன்னவசம் செய்யும் சங்கரையா உன் செல்வம் சால அழகியதே உண்பது சொல்லில் உலகளந்தான் வாயமுதம் கண்படை கொள்ளல் கடல் வண்ணன் கைத்தலத்தே பெண்படையார் உன்மேல் பெரும்பூசல் சாற்றுகின்றார் பண்பல செய்கின்றாய் பாஞ்ச சந்நியமே 16ஆம் ஆயிரவர் தேவிமார் பார்த்திருப்ப மதுவாயில் கொண்டாற்போல் மாதவன் தன் வாயமுதம் பொதுவாக உண்பதனை புக்குனி உண்டக்கால் சிதையாரோ உன்னோடு செல்வப் பெரும் சங்கே பாஞ்ச சந்நியத்தை பற்பனாவனோடும் வாய்ந்த பெரும் சுற்றம் ஆக்கிய வண்புதுவை ஏய்ந்த புகழ் பற்றபிரான் கோதை தமிழ் ஈரைந்தும் ஆய்ந்தேத்த வல்லார் அவரும் அணுக்கரே பாஞ்ச சந்நியத்தை பற்பனாவனோடும் வாய்ந்த பெரும் சுற்றமாக்கிய வண்புதுவை ஏய்ந்த புகழ் பற்றபிரான் கோதை தமிழ் ஈரைந்தும் ஆய்ந்தேத்த வல்லார் அவரும் அணுக்கரே. தாம் திருமொழி. விண்ணீல மேலாப்பு. விண்ணீல மேலாப்பு விரித்தாற்போல் மேகங்காள் தென்னீர் பாய் வேங்கடத்து என் திருமாலும் போந்தானே கண்ணீர்கள் முளைக்குவட்டில் துளிசோரச் சோர்வேனை பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோர் பெருமையே. விண்ணீல மேலாப்பு விரித்தாற்போல் மேகங்காள் தென்னீர் பாய் வேங்கடத்து என் திருமாலும் போந்தானே கண்ணீர்கள் முளைக்குவட்டில் துளிசோரச் சோர்வேனை பெண்ணீர்மை ஈடழிக்கும் இது தமக்கோர் பெருமையே. மாமுத்த நிதி சொரியும் மாமுகில்காள் வேங்கடத்து சாமத்தின் நிறம் கொண்ட தாடாளன் வார்த்தை என்னே காமத்தி உள்புகுந்து கதுவப்பட்டு இடை கங்குல் ஏமத்தோ தென்றலுக்கு இங்கு இலக்காய் நான் இருப்பேனே. ஒளி வண்ணம் வளை சிந்தை உறக்கத்தோடு இவையெல்லாம் எளிமையால் இட்டு என்னை ஈடழிய போயினவா
குளிரருவி வேங்கடத்து என் கோவிந்தன் குணம் பாடி அழியத்த மேகங்காள் ஆவிகா திருப்பேனே. மின்னாகத் தெழுகின்ற மேகங்காள் வேங்கடத்து தன்னாகத் திருமங்கை தங்கிய சீர் மார்வர்க்கு என்னாகத் இளங்கொங்கை விரும்பித்தாம் நாள்தோறும் பொன்னாகம் புல்குதற்கு என் புரிவுடைமை செப்புமீனே. வான்கொண்டு கிளர்ந்தெழுந்த மாமுகில்காள் வேங்கடத்து தேன்கொண்ட மலர் சிதற திரண்டேறி பொழிவீர்கள் ஊன்கொண்ட வள்ளுகிறாள் இரணியனை உடல் இடந்தான் தான் கொண்ட சரிவளைகள் தருமாகில் சாற்றுமீனே. சலம் கொண்டு கிளந்தெழுந்த தன்முகில்காள் மாவலியை நிலம் கொண்டான் வேங்கடத்தே நிறந்தேறி பொழிவீர்கள் உளங்கொண்ட விலங்கணி போல் உள்மெளிய புகுந்து என்னை நலம் கொண்ட நாரணர்க்கு என் நடலை நோய் செப்புமீனே. சங்கமாக கடல் கடைந்தான் தன்முகில்காள் வேங்கடத்து செங்கண்மால் சேவடிக்கு அடிவீழ்ச்சி விண்ணப்பம் கொங்கை மேல் குங்குமத்தின் குழம்பழிய புகுந்து ஒரு நாள் தங்குமேல் என்னாவி தங்கும் என்று உரையீரே. சங்கமா கடல் கடைந்தான் தன்முகில்காள் வேங்கடத்து செங்கண்மால் சேவடிக்கு அடிவீழ்ச்சி விண்ணப்பம் கொங்கை மேல் குங்குமத்தின் குழம்பழிய புகுந்து ஒரு நாள் தங்குமேல் என்னாவி தங்குமென்று உரையீரே. கார்காலத்தெழுகின்ற கார்முகில்காள் வேங்கடத்து போர்காலத்தெழுந்தருளி பொருதவனார் பேர் சொல்லி நீர்காலத்தெருக்கில் அம்பழ விழை போல் வீழ்வேனே. வார்காலத்து ஒரு நாள் தம் வாசகம் தந்து அருளாரே. மதையானை போல் எழுந்த மாமுகில்காள் வேங்கடத்தை பதியாக வாழ்வீர்கள் பாம்பனையான் வார்த்தை என்னே கதி என்னும் தானாவான் கருதாது ஓர் பெண்கொடியை வதை செய்தான் என்னும் சொல் வையகத்தார் மதியாரே. நாகத்தின் அணையானை நன்னுதலாள் நயந்து உரை செய் மேகத்தை வேங்கடக்கோன் விடுதூதில் விண்ணப்பம் போகத்தில் வழுவாத புதுவையர்கோன் கோதை தமிழ் ஆகத்து வைத்து உரைப்பார் அவர் அடியார் ஆகுவரே. நாகத்தின் அணையானே நன்னுதலால் நயந்து உரை செய் மேகத்தை வேங்கடக்கோன் விடுதூதில் விண்ணப்பம் போகத்தில் வழுவாத புதுவையர்கோன் கோதை தமிழ் ஆகத்து வைத்துரைப்பார் அவர் அடியார் ஆகுவரே. 9ஆம் திருமொழி. சிந்துரச் செம்பொடி. சிந்துரச் செம்பொடி போல் திருமாலிரும் சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பரந்திட்டனவால் மந்தரம் நாட்டி அன்று மதுரக் கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர தோளுடையான் சுழலையில் நின்று உய்தும் கொலோ. சிந்துரச் செம்பொடி போல் திருமாலிரும் சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பரந்திட்டனவால் மந்தரம் நாட்டி அன்று மதுரக் கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர தோளுடையான் சுழலையில் நின்று உய்தும் கொலோ. போர்க்களிறு பொறும் மாலிரும் சோலையம் பூம்புறவில் தார்கொடி முல்லைகளும் தவள நகை காட்டுகின்ற கார்கள் படாக்கள் நின்று கழறி சிரிக்கத் தருகேன் ஆர்க்கிடுகோ தோழி அவன்தார் செய்த பூசலையே. கருவிளை ஒண் மலர்கள் காயா மலர்கள் திருமால் உருவொளி காட்டுகின்றீர் எனக்கு உய் வழக்கு ஒன்று உரைகீர் திருவிளையாடு திந்தோள் திருமாலிரும் சோலை நம்பி வரிவளையில் புகுந்து வந்தி பற்றும் வழக்குளதே. ஐம்பொழில் வாழ் குயில்காள் மயில்காள் ஒன் கருவிளைகாள் வம்பம் களங்கடிகாள் வண்ண பூவை நறுமலர்கள்
ஐம்பெரும் பாதருகாள் அணிமாலிரும் சோலை நின்ற எம்பெருமானுடைய நிறம் உங்களுக்கு என் செய்வதே. துங்கமலர் பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ற செங்கண் கருமுகிலின் திருவுருப்போல் மலர் மேல் தொங்கிய வண்டினங்காள் தொகு பூஞ்சுனைகாள் சுனையில் தங்கு செந்தாமரைகாள் எனக்கு ஓர் சரண் சாற்றுமினே. நாறு நரும் பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணை வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன் ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளும் கொலோ. நாறு நரும் பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணை வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன் ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளும் கொலோ. இன்று வந்து இத்தனையும் அமுது செய்திடப் பெறில் நான் 1 100,000 கொடுத்து பின்னும் ஆளும் செய்வன் தென்றல் மணம் கமழும் திருமாலிரும் சோலை தன்னுள் நின்ற பிரான் அடியேன் மனத்தே வந்து நேர்படிலே காலை எழுந்திருந்து கரிய குருவிக்கணங்கள் மாலின் வரவு சொல்லி மருள் பாடுதல் மெய்மை கொலோ. சோலை மலை பெருமான் துவராபதி எம்பெருமான் ஆலின் இலை பெருமான் அவன் வார்த்தை உரைக்கின்றதே. கோங்கலரும் பொழில் மாலிரும் சோலையில் கொன்றைகள் மேல் தூங்கு பொன் மாலைகளோடு உடனாய் நின்று தூங்குகின்றேன். பூங்கொல் திருமுகத்து மடுத்தூதிய சங்கொலியும் சார்கவில் நான் ஒலியும் தலைப்பெய்வது எஞ்ஞான்று கொலோ. சந்தொடு கார் அகிலும் சுமந்து தடங்கள் பொருது வந்திழியும் சிலம்பாருடை மாலிரும் சோலை நின்ற சுந்தரனை சுரும்பார் குழல் கோதை தொகுத்துரைத்த செந்தமிழ் 10 வல்லார் திருமாலடி சேர்வர்களே. சந்தொடு கார் அகிலம் சுமந்து தடங்கள் பொருது வந்திழியும் சிலம்பாருடை மாலிரும் சோலை நின்ற சுந்தரனை சுரும்பார் குழல் கோதை தொகுத்துரைத்த செந்தமிழ் 10 வல்லார் திருமாலடி சேர்வர்களே. 10ஆம் திருமொழி. கார்கோடல் பூக்காள். கார்கோடல் பூக்காள் கார்கடல் வண்ணன் என் மேல் உம்மை போர்க்கோலம் செய்து போர விடுத்தவன் எங்குற்றான் ஆர்க்கோ இனி நாம் பூசலிடுவது. அணிதுழாய் தார்கோடும் நெஞ்சம் தன்னை படைக்க வல்லேன் அந்தோ. கார்கோடல் பூக்காள் கார்கடல் வண்ணன் என் மேல் உம்மை போர்க்கோலம் செய்து போர விடுத்தவன் எங்குற்றான் ஆர்க்கோ இனி நாம் பூசலிடுவது. அணிதுழாய் தார்கோடும் நெஞ்சம் தன்னை படைக்க வல்லேன் அந்தோ. மேல் தோன்றி பூக்காள் மேல் உலகங்களில் மீது போய் மேல் தோன்றும் சோதி வேத முதல்வர் வலம் கையில் மேல் தோன்றும் ஆழியின் வெஞ்சுடர் போல சுடாது எம்மை மாற்றோலை பட்டவர் கூட்டத்து வைத்து கொள்கிறே. கோவை மணாட்டி நீ உன் கொழுங்கணி கொண்டு எம்மை ஆவி தொலைவியேல் வாய் அழகர் தம்மை அஞ்சுதும் பாவியேன் தோன்றி பாம்பனையார்க்கும் தம் பாம்பு போல் நாவும் 2 வாய்த்து நானிலியேனுக்கே. முல்லை பிராட்டி நீ உன் முறுவல்கள் கொண்டு எம்மை அல்லல் விளைவியேல் ஆழினங்காய் உன் அடைக்கலம் கொல்லை அரக்கியை மூக்கறிந்திட்ட குமரனார் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யன்றே. பாடும் குயில்காள் இது என்ன பாடல்
நல்வேங்கட நாடர் நமக்கு ஒரு வாழ்வு தந்தார் வந்து பாடுமின் ஆடும் கருளக் கொடி உடையார் வந்து அருள் செய்து கூடுவராயிடில் கூவினும் பாட்டுக்கள் கேட்டுமே கணமா மயில்காள் கண்ணபிரான் திருக்கோலம் போன்று அணிமா நடம் பயின்று ஆடுகின்றீர்க்கு அடிவீழ்கின்றேன். பணமாடு அரவணை பற்பல காலமும் பள்ளிகொள் மணவாளர் நம்மை வைத்த பரிசிது காண்மினே. நடமாடி தோகை விரிக்கின்ற மாமயில்காள் உம்மை நடமாட்டம் காண பாவியேன் நான் ஓர் முதலிலேன். குடவாடு கூத்தன் கோவிந்தன் கோவிரை செய்து எம்மை உடைமாடு கொண்டான் உங்களுக்கு இனி ஒன்று போதுமே. மழையே மழையே மண்புறம் பூசி உள்ளாய் நின்று மெழுகு ஊற்றினார் போல் ஊற்று நல் வேங்கடத்துள் நின்ற அழக பிரானார் தம்மை என் நெஞ்ச தகப்பட தழுவி நின்று என்னை தசத்திக் கொண்டு ஊற்றவும் வல்லையே. கடலே கடலே உன்னை கடைந்து கலக்குறுத்து உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுத்தவர்க்கு என்னையும் உடலுள் புகுந்து நின்று ஊரல் அறுக்கின்ற மாயர்க்கு என் நடலைகள் எல்லாம் நாகனைக்கே சென்று உரைத்தியே. நல்ல என் தோழி நாகனை மிசை நம்பரர் செல்வர் பெரிய சிறுமானிடவர் நாம் செய்வதென் வில்லி புதுவை விட்டு சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே. நல்ல என் தோழி நாகனை மிசை நம்பரர் செல்வர் பெரிய சிறுமானிடவர் நாம் செய்வதென் வில்லி புதுவை விட்டு சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே. 11ஆம் திருமொழி. தாமுகக்கும் தம் கையில் சங்கமே போலாவோ யாமுகக்கும் எங்கையில் சங்கமும் ஏந்திழகி தீமுகத்து நாகனைமே சேரும் திருவரங்கர் ஆமுகத்தை நோக்காரால் அம்மனே அம்மனே. தாமுகக்கும் தம் கையில் சங்கமே போலாவோ யாமுகக்கும் எங்கையில் சங்கமும் ஏந்திழகி தீமுகத்து நாகனைமே சேரும் திருவரங்கர் ஆமுகத்தை நோக்காரால் அம்மனே அம்மனே. எழிலுடைய அம்மனைமே என் அரங்கத்தின் அமுதர் குழலழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பூழி எழுகமல பூவழகர் எம்மானா என்னுடைய கடல் வளையை தாமும் கடல் வலையே ஆக்கினரே. பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோல் உடைய திருவரங்கச் செல்வனார் எங்கோல் வளையால் இடர்தீர்வர் ஆகாதே. பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆழ்கின்ற எம்பெருமான் செங்கோல் உடைய திருவரங்கச் செல்வனார் எங்கோல் வளையால் இடர்தீர்வர் ஆகாதே. மச்சணி மாட மதிழரங்கர் வாமணனார் பச்சை பசுந்தேவர் தாம் பண்டு நீரேற்ற பிச்சை குறையாகி என்னுடைய பெய்வளை மேல் இச்சை உடையரே இத்தெருவே போதாரே. பொல்லா குரல் உருவாய் பொற்கையில் நீரேற்று எல்லா உலகும் அளந்து கொண்ட எம்பெருமான் நல்லார்கள் வாழும் நளிர் அரங்க நாகனையான் இல்லாதோங் கைப்பொருளும் எய்துவான் ஒத்துளனே. கைப்பொருள்கள் முன்னமே கை கொண்டார் காவிரி நீ செய்புரளவோடும் திருவரங்கச் செல்வனார்
எப்பொருள்கும் நின்று ஆர்க்கும் எய்தாது நான் மறையின் சொற்பொருளாய் நின்றார் என் மெய்ப்பொருளும் கொண்டாரே. உண்ணாது உறங்காது ஒலிகடலை ஊடறுத்து பெண்ணாக்கை ஆப்புண்டு தாமுற்ற பேதெல்லாம் தின்னார் மதில் சூழ் திருவரங்கச் செல்வனார் எண்ணாதே தம்முடைய நன்மைகளே எண்ணுவரே. பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றிகாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசி இருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றிகாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசி இருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. கண்ணாளம் கோடித்து கண்ணிதன்னை கைப்பிடிப்பான் தின்னாந்திருந்த சிசுபாலன் தேசழிந்து அண்ணாந்திருக்கவே ஆங்கு அவளை கைப்பிடித்த பெண்ணாளன் பேணுமோர் பேரும் அரங்கமே. செம்மை உடைய திருவரங்கர் தாம் பணித்த மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர் தம்மை உகப்பாரே தாம் உகப்பர் என்னும் சொல் தம்மிடையே பொய்யானார் சாதிப்பார் ஆர்யினியே. செம்மை உடைய திருவரங்கர் தாம் பணித்த மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர் தம்மை உகப்பாரே தாம் உகப்பர் என்னும் சொல் தம்மிடையே பொய்யானார் சாதிப்பார் ஆர்யினியே. 12ஆம் திருமொழி. மற்றிருந்தீர்கட்கு அறியலாகா மாதவன் என்பதோர் அன்பு தன்னை உற்றிருந்தேனுக்கு உரைப்பதெல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை பெற்றிருந்தாளை ஒழியவே போய் பேர்த்தொரு தாயில் வளர்ந்த நம்பி மற்பொருந்தாமற்களம் அடைந்த மதுரை புறத்து என்னை உய்த்திடுமேன். மற்றிருந்தீர்கட்கு அறியலாகா மாதவன் என்பதோர் அன்பு தன்னை உற்றிருந்தேனுக்கு உரைப்பதெல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை பெற்றிருந்தாளை ஒழியவே போய் பேர்த்தொரு தாயில் வளர்ந்த நம்பி மற்பொருந்தாமற்களம் அடைந்த மதுரை புறத்து என்னை உய்த்திடுமேன். நாணி இனியோர் கருமமில்லை நாளையலாரும் அறிந்தொழிந்தார் பாணியாது என்னை மருந்து செய்து பண்டு பண்டாக்க உறுதிராகில் மாணி உருவாய் உலகளந்த மாயனை காணில் தலைமறியும் ஆணையால் நீர் என்னை காக்க வேண்டில் ஆய்ப்பாடிக்கே என்னை உய்த்திடுமேல். தந்தையும் தாயும் உற்றாரும் நிற்க தனிவழி போயினாள் என்னும் சொல்லு வந்த பின்னை பழிகாப்பரிது மாயவன் வந்து உருக்காட்டுகின்றான் கொந்தளமாக்கி பறக்கழித்து குறும்பு செய்வானோர் மகனை பெற்ற நந்தகோபாலன் கடைத்தலைக்கு நல்லிருட்கண் என்னை உய்த்திடுமில். அங்கை தலத்திடை ஆழி கொண்டான் அவன் முகத்தன்றி விழியேன் என்று செங்கச்சு கொண்டு கண்ணாடை ஆர்த்து சிறுமானிடவரை காணில் நானும் கொங்கை தலமிவை நோக்கி காணீர் கோவிந்தனுக்கல்லால் வாயில் போகா இங்குத்தை வாழ்வை ஒழியவே போய் யமுனை கரைக்கு என்னை உய்த்திடுமேல். ஆர்க்கும் என்னோ இது அறியலாகாது அம்மனை மீ சுழதிப்படாதே காக்கடல் வண்ணன் என்பான் ஒருவன் கைகொண்ட யோகம் தடவத்தீரும் நீர்க்கரை நின்ற கடம்பை ஏறி காளியின் உச்சியில் நட்டம் பாய்ந்து போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கை கரக்கு என்னை உய்த்திடுமேன். கார்த்தன் முகிலும் கருவிளையும் காயா மலரும் கமலப்பூவும் ஈர்த்திடுகின்றன என்னை வந்திட்டு இருடிகேசன் பக்கல் போகே என்று
வேர்த்து பசித்து வைரசைந்து வேண்டி அடிசில் உண்ணும் போது ஈரென்று பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பத்த விலோசனத்து ஒய்த்திடுமின் வண்ணம் திரிவும் மனம் குழைவும் மானமிலாமையும் வாய்வெழுப்பும் உண்ணல் உறாமையும் உள்மெலிவும் ஓதநீர் வண்ணன் என்பால் ஒருவன் தன்னந்துழா என்னும் மாலை கொண்டு சூட்டத் தனியும் பிலம்பந்தன்னை பண்ணழிய பலதேவன் வென்ற பாண்டி வடத்து என்னை உய்த்திடுமின் கற்றினம் மேய்க்கிலும் மேய்க்க பெற்றான் காடுவாழ் சாதியும் ஆகப் பெற்றான் பற்றி உரலிடை ஆப்பும் உண்டான் பாவைகாள் உங்களுக்கு ஏச்சுக்கொலோ கற்றன பேசி வசவுணாதே காளிகள் உய்ய மழை தடுத்து கொற்ற குடையாக ஏந்தி நின்ற கோவர்த்தனத்து என்னை உய்த்திடுமின் கூட்டிலிருந்து கிளி எப்போதும் கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கும் ஊட்ட கொடாது செருப்பனாகில் உலகளந்தான் என்று உயரக் போகும் நாட்டில் தலைப்பழி எய்தி உங்கள் நன்மை இழந்து தலையிடாதே சூட்டுயர் மாடங்கள் சூழ்ந்து தோன்றும் துவராபதிக்கு என்னை உய்த்திடுமின் மண்ணு மதுரை தொடக்கமாக துவராபதி தன்னளவும் தன்னை தமர் உய்த்து பெய்ய வேண்டி தாழ்குழலாள் துணிந்த துணிவை பொன்னியல் மாடம் பொலிந்து தோன்றும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கிடம் வைகுந்தமே மண்ணு மதுரை தொடக்கமாக துவராபதி தன்னளவும் தன்னை தவர் உய்த்து பெய்ய வேண்டி தாழ்குழலாள் துணிந்த துணிவை பொன்னியல் மாடம் பொலிந்து தோன்றும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை இன்னிசையா சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்தவல்லார்க்கிடம் வைகுந்தமே. 13ஆம் திருமொழி. கண்ணன் என்னும். கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகே கிடப்பேனே புண்ணில் புலி பெய்தாற் போல புறம் நின்று அழகு பேசாதே பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான் அறையில் பீதக வண்ண ஆடை கொண்டு என்னை வாட்டம் தனிய வீசீரே. கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகே கிடப்பேனே புண்ணில் புலி பெய்தாற் போல புறம் நின்று அழகு பேசாதே பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான் அறையில் பீதக வண்ண ஆடை கொண்டு என்னை வாட்டம் தனிய வீசீரே. பாலால் இலையில் துயில் கொண்ட பரமன் வலைப்பட்டு இருந்தேனே வேளால் துன்னம் பெய்தார் போல் வேண்டிற்றெல்லாம் பேசாதே கோலால் நிறைமேய்த்து ஆயனாய் குடந்தை கிடந்த குடமாடி மீளார் தன்னம் துழாய் கொண்டு என் நெறிமென் குழல் மேல் சூட்டீரே. கஞ்சை காய்ந்த கருவில்லி கடைக்கண் என்னும் சிறைக்கோளால் நெஞ்சூடுருவதே உண்டு நிலையம் தளர்ந்து நெய்வேனே. அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் அவன் மார்பு அணிந்த வனமாலை வஞ்சியாதே தருமாகில் மார்பில் கொணர்ந்து புரட்டீரே. ஆரே உலகத்து ஆற்றுவார் ஆயர் பாடி கவர்ந்துண்ணும் காரேர் உழக்க உழக்கொண்டு தளர்ந்தும் உரிந்தும் கிடப்பேனை ஆரா அமுதம் அணையாந்தன் அமுதவாயில் ஊறிய நீர்தான் கொணர்ந்து புலராமே பருக்கி இழைப்பை நீக்கீரே. அழிலும் தொழிலும் உருக்காட்டான் அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் தழுவி முழுகி புகுந்தென்னை சுற்றி சுழன்று போகானால் தழையின் பொழில்வாய் நிறைப்பின்னே நெடுமால் ஊதி வருகின்ற குழலின் தொலைவாய் நீர் கொண்டு குளிர முகத்து தடவீரே. நடை ஒன்றில்லா உலகத்து
நந்தகோபன் மகன் என்னும் கொடிய கடிய திருமாலார் குழப்பு கூறு கொளப்பட்டு புடையும் பெயரகில்லே நான் போழ்கண் மிதித்த அடிப்பாட்டில் பொடிதான் கொணர்ந்து பூசீர்கள் போகா உயிர் என் உடம்பையே வெற்றி கருள கொடியாந்தன் மீமி தாடா உலகத்து வெற்ற வெறிதே பெற்றதாய் வேம்பேயாக வளர்த்தாளே குற்றமற்ற முலை தன்னை குமரன் கோலப் பனைத்தோளோடு அற்ற குற்றம் அவை தீர அணைய அமுக்கிக் கட்கீரே உள்ளே உருகி நெய்வேனே உளலோ இளலோ என்னாத கொள்ளை கொள்ளி குறும்பனை கோவர்த்தனனை கண்டக்கால் கொள்ளம் பயன் ஒன்றில்லாத கொங்கை தன்னை கிழங்கோடும் அள்ளி பறித்திட்டு அவன் மார்பில் எரிந்து என் அழலை தீர்வேனே கொம்மை முலைகள் இடர்தீர கோவிந்தற்கு ஓர் குற்றேவல் இம்மை பிறவி செய்யாதே இனிப்போய் செய்யும் தவந்தான் என் செம்மை உடைய திருமார்பில் சேர்த்தானேலும் ஒரு ஞான்று மெய்மை சொல்லி முகம் நோக்கி விடைதான் தருமேல் மிக நன்றே அல்லல் விளைத்த பெருமானை ஆயர் பாடிக்கு அணிவிளக்கை வில்லி புதுவை நகர் நம்பி விட்டு சித்தன் வியன் கோதை வில்லை தொலைத்த புருவத்தாள் வேட்கையுற்று மிக விரும்பும் சொல்லை துதிக்க வல்லார்கள் துன்பக் கடலுள் துவளாரே அல்லல் விளைத்த பெருமானை ஆயர் பாடிக்கு அணிவிளக்கை வில்லி புதுவை நகர் நம்பி விட்டு சித்தன் வியன் கோதை வில்லை தொலைத்த புருவத்தாள் வேட்கையுற்று மிக விரும்பும் சொல்லை துதிக்க வல்லார்கள் துன்பக் கடலுள் துவளாரே. 14ஆம் திருமொழி. பட்டி மேய்ந்து. பட்டி மேய்ந்தோர் காரேரே பலதேவர்கோர் கீழ்கன்றாய் இட்டேரிட்டு விளையாடி இங்கே போதக் கண்டீரே இட்டமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டி விட்டு கொண்டு விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. பட்டி மேய்ந்தோர் காரேரே பலதேவர்கோர் கீழ்கன்றாய் இட்டேரிட்டு விளையாடி எங்கே போதக் கண்டீரே இட்டமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டி விட்டு கொண்டு விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. அணுங்க என்னை பிரிவு செய்து ஆயர் பாடி கவர்ந்துண்ணும் குணுங்கு நாரி குட்டேற்றை கோவர்த்தனனை கண்டீரே கணங்களோடு மின்மேகம் கலந்தார் போல் வனமாலை மினுங்க நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏலா பொய்கள் உரைப்பானை இங்கே போதக் கண்டீரே மேலால் பரந்த வெயில் காப்பான் வினதை சிறுவன் சிறகென்னும் மேலா பின் கீழ் வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. கார்த்தன் கமல கண் என்னும் நெடுங்கயிறு படுத்தி என்னை ஈர்த்து கொண்டு விளையாடும் ஈசன் தன்னை கண்டீரே போர்த்த முத்தின் குப்பாய புகர்மால் யானை கன்றே போர் வேர்த்து நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. மாதவன் என் மணியினை வலையில் பிழைத்த பன்றி போல் ஏதும் ஒன்றும் கொளத்தாரா ஈசன் தன்னை கண்டீரே பீதகவாடை உடைதாழ பெருங்காமேகக் கன்றே போல் வீதியார வருவானே விருந்தாவனத்தே கண்டோமே. மாதவன் என் மணியினை வலையில் பிழைத்த பன்றி போல் ஏதும் ஒன்றும் கொளத்தாரா
ஈசன் தன்னை கண்டீரே. பீதகவாடை உடைதாழ பெருங்கா மேகக் கன்றே போல் வீதியார வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. தருமமறியா குறும்பனை தன்கை சார்ந்தம் அதுவே போல் புருவ வட்டமழகிய பொருத்தமிழியை கண்டீரே. உருவு கரிதாய் முகம் செய்தாய் உதய பருப்பதத்தின் மேல் விரியும் கதிரே போல்வானை விருந்தாவனத்தே கண்டோமே. பொருத்தமுடைய நம்பியை புறம்போல் உள்ளும் கரியானை கருத்தை பிழைத்து நின்ற அக்கருமாமுகிலை கண்டீரே. அருத்தி தாரா கணங்களால் ஆர பெருகு வானம் போல் விருத்தம் பெரிதாய் வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. வெளிய சங்கொண்டுடையானை பீதகவாடை உடையானை அழிநன்குடைய திருமாலை ஆழியானை கண்டீரே. களிவண்டி எங்கும் கலந்தார் போல் கமல் பூங்குழல்கள் தடந்தோள் மேல் மிளிர நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. நாட்டை படையென்று அயன் முதலா தந்த நளிர்மா மலர் ஒந்தி வீட்டை பண்ணி விளையாடும் விமலன் தன்னை கண்டீரே. காட்டை நாடி தேனுகனும் களிரும் புள்ளும் உடன்மடிய வேட்டையாடி வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. நாட்டை படையென்று அயன் முதலா தந்த நளிர்மா மலர் ஒந்தி வீட்டை பண்ணி விளையாடும் விமலன் தன்னை கண்டீரே. காட்டை தேடி தேனுகனும் களிரும் புள்ளும் உடன்படிய வேட்டையாடி வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. பருந்தாட்களிற்றுக்கு அருள் செய்த பரமன் தன்னை பாரின் மேல் விருந்தாவனத்தே கண்டமை விட்டு சித்தன் கோதை சொல் மருந்தாமென்று தம்மனத்தே வைத்து கொண்டு வாழ்வார்கள் பெருந்தாள் உடைய பிராண்டி கீழ் பிரியாது என்றும் இருப்பாரே. பருந்தாட்களிற்றுக்கு அருள் செய்த பரமன் தன்னை பாரின் மேல் விருந்தாவனத்தே கண்டமை விட்டு சித்தன் கோதை சொல் மருந்தாமென்று தம்மனத்தே வைத்து கொண்டு வாழ்வார்கள் பெருந்தாள் உடைய பிரானடி கீழ் பிரியாது என்றும் இருப்பாரே. இல்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன்மேல் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்து அரங்கனாக்கு துழாய் மாலை முடிசூழி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவி பாட்டு ஆரைந்தும் நீ உரைத்த தையொரு திங்கள் பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கு அருள்சை நீயே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வேங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதித் விவசிரோபங்க பஞ்சானன பராக்கிரமக ஸ்ரீமான் வேங்கடநாதார்யः சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம.